நம்மளோட கீபோர்டில் ஏபிசின்ற லெட்டர்ஸை வந்து QWERTYன்ற பேட்டர்னில் வந்து அரேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. முதல்ல 1810 கிறிஸ்டோஃபர் சோல்ஸ் தான் வந்து டைப்ரைட்டரை வந்து கண்டுபிடிச்சிப்பார். அவர் கண்டுபிடிக்கும் போது இந்த ஏபிசிடியை வந்து அல்ஃபபெட்டிக் ஆர்டரில் ஏபிசிடின்ற ஆர்டரில் தான் வந்து அவர் வந்து வச்சு டைப்ரைட்டர் கண்டுபிடிச்சிருப்பார். அந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது டைப் பண்ணும்போது நிறைய இடத்துல வந்து ஜாம் அண்ட் கிளாஷ் ஆகிறத வந்து அவர் ஃபீல் பண்ணியிருக்காரு. ஏன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வந்து நார்மலாக இருக்க ஏபிசிடி அந்த மெத்தடில் வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக யூஸ் பண்ணுற லெட்டர்ஸ் எல்லாமே வந்து க்ளோஸ் பொசிஷனில் வந்து இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து QWERT அப்படின்ற ஒரு மெத்தடை வந்து கண்டுபிடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் வந்து DVORAK COLEMAK இந்த மாதிரி நிறைய மெத்தட்ஸ் வந்து வந்திருக்கு. பட் இருந்தாலும் இன்னை வரைக்கும் வந்து QWERT இந்த மெத்தட் தான் வந்து நிறைய இடத்துல கீபோர்ட்ஸில் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கோம்.